பிகேஆர் துணைத் தலைவர் பதவிக்கான போட்டியில் நூருல் இசா அன்வாரிடம் தோல்வி அடைந்ததை அடுத்து ரவிஜி ரம்லி பொருளாதார அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். தமது ராஜினாமா கடிதத்தை பிரதமரிடம் சமர்ப்பித்துள்ளதாகவும், இந்த ராஜினாமா ஜூன் 17ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்றும் அவர் கூறினார். இன்று முதல் ஜூன் 16ஆம் தேதி வரை தனது வருடாந்திர விடுப்பின் மீதமுள்ள பகுதியை தாம் பயன்படுத்துவதாக அவர் ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். பிகேஆர் தேர்தலுக்கு முன்பு பிகேஆரின் துணைத் தலைவர் பதவிக்கு மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட தவறினால் பொருளாதாரத்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வழக்கமான எம்பியாக மீண்டும் செயல்படுவேன் என்று ரவிஜி கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.